Hello guys, so இன்னைக்கு நம்ம கிட்ட Oppo ஓட ஒரு entry level smartphone தான் இருக்கு. Oppo A16K தான் இருக்கு. So இன்னைக்கு இந்த வீடியோல இந்த ஃபோனோட unboxing and initial impression தான் வந்து பார்க்க போறோம். So box சைடுல எல்லாம் பாத்தீங்கன்னா எதுவுமே வந்து பெருசா கொடுக்கல. So பின்னாடி பாத்தீங்கன்னா அதோட 3 key specs வந்து கொடுத்திருக்காங்க. 3D sleek design, அப்புறம் HD plus eye care display, அப்புறம் 4230 mAh பேட்டரி வந்து கொடுத்திருக்காங்க. So நம்ம கிட்ட இருக்க கலர் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் தான் வந்து இருக்கு. அப்புறம் 3+32GB தான் வந்து இருக்கு. சார் வேல்யூன்னு வரையில பாத்தீங்கன்னா இதோட ஹெட் சார் வந்து 1.19, பாடி சார் பாத்தீங்கன்னா 0.94. சரி ஓகே, இப்போ இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிப்போம். ஸோ இங்கே எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஒயிட் பாக்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஒயிட் பாக்ஸில் தான் நமக்கு வந்து எல்லாமே வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு குட்டி பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குட்டி பாக்ஸில் தான் நமக்கு வந்து கேஸ் அண்ட் பேப்பர் ஒர்க்ஸ் வந்து இருக்கும். ஸோ கேஸும் பேப்பர் ஒர்க்ஸ் அப்புறம் சிம் இஜெக்டர் டூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து இருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஃபோன் வந்து இருக்கு. இது எடுத்து இப்போதைக்கு வந்து சைடில் வந்து வச்சுக்கிறேன். வேற என்ன இருக்குன்னு நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இங்கே நமக்கு வந்து சார்ஜர் இருக்கு. ஸோ சார்ஜர் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜர் கிடையாது. இது நார்மல் வாட் சார்ஜர் தான், 10 வாட் சார்ஜர், 5 volts 2 amps. அப்புறம் இங்கே நமக்கு வந்து கேபிள் இருக்குது. டைப் சியா மைக்ரோ யூஎஸ்பியா? ஸோ சாலி இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெறும் மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இவங்க அட்லீஸ்ட் வந்து டைப் சி கேபிள் வந்து கொடுத்துருக்கணும். ஸோ இந்த ப்ளூ கலரில் ஆனால் ஃபோன் பார்க்க வந்து நல்லா சூப்பராக வந்து இருக்குது. சரி ஓகே கைஸ், இந்த ஃபோனை வந்து செட்டப் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ ஸ்டே டியூன். இன்னைக்கு நம்ம வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா A2Z மொபைல்ஸ். A2Z மொபைல்ஸ் கரூரோட ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் லார்ஜஸ்ட் மல்டி பிராண்ட் மொபைல் ஷோரூம். இங்கே கடையோட பேர் மாதிரி தான் எல்லா பிராண்ட்ஸோட A2Z மாடல்ஸ் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மாடல்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ எல்லா மாடல்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இவங்க லைவ் டெமோ ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஃபோனை வாங்கலாம். ஓகே, இந்த லைவ் டெமோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் இருக்கும். பட் இவங்க அதுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேரிசன் டேப் வச்சுருக்காங்க. இந்த கம்பேரிசன் டேப்பில் நீங்கள் 2 மொபைல் ஃபோன்ஸ்க்கும் கம்பேர் பண்ணிக்கலாம். கம்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஃபோன் செட் ஆகுதோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே S20 FEயும் OnePlus 8யும் நம்ம கம்பேர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே இவங்க பெஸ்ட் ப்ரைஸில் வந்து பண்ணி தராங்க. ஆல்சோ வீக்லி டிஃப்ரெண்டான ஆஃபர்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபோன்ஸ் மட்டும் இல்லாமல் இவங்க ஸ்மார்ட் டிவிஸும் வச்சுருக்காங்க. ரெட்மி, ரியல்மி, OnePlusோட எல்லா ஸ்மார்ட் டிவிஸுமே இங்கே கிடைக்கும். ஸ்மார்ட் டிவிஸ்க்கும் லைவ் டெமோ ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ வேற லெவல். கடைசியாக இவங்க எல்லா அக்சசரிஸுமே வச்சுருக்காங்க. ஒரு சாதாரண கேஸ்ல இருந்து ஸ்மார்ட் வாட்ச் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இவங்களோட அட்ரஸும் கான்டாக்ட் நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இந்த ஃபோனை வந்து ஃபுல்லாக செட்டப் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபோனோட டிசைன் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கிளாசி பிளாஸ்டிக் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீப் ஃபீலிங் வந்து தரல. சீரியஸாக இது பார்க்க நல்லா ப்ரீமியமாக வந்து இருக்குது. இதே ப்ரைஸ் ரேஞ்சில் வர ஒரு சில ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப சீப் ஃபீலிங் வந்து தரும். ஆனால் இது அப்படி இல்லை, நல்லா ப்ரீமியமாகவே இருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னா நமக்கு வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கர்வ்ட்னஸ் வந்து நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களே 3D ஸ்லீக் டிசைன். ஸோ அதனால் நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ அதோட திக்னஸ்ன்னு வரையில பார்த்தீங்கன்னா வெறும் 7.9 mm தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபோன் பார்க்க நல்லா ஸ்லிம்மாக இருக்குது. வெயிட்டுன்னு வரையில பார்த்தீங்கன்னா வெறும் 175 grams தான். அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. பிளேஸ்மெண்ட்ஸ்ன்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது, மைக்ரோஃபோன் இருக்குது, மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது. அப்புறம் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம் ஸ்லாட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சிம் ஸ்லாட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரிபிள் ஸ்லாட்கான சப்போர்ட் இருக்குது. அதனால் 2 சிம் ப்ளஸ் ஒரு மெமரி கார்டு போட்டு தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரைட் சைடுன்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பவர் பட்டன் இருக்குது. அதுக்கு மேலே வந்து வால்யூம் கீஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எதுவுமே இல்லை. ஸோ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து மிஸ் ஆகுது. ஆனால் இவங்க வந்து ஃபேஸ் அன்லாக்கான சப்போர்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்து இதோட டிஸ்பிளே பற்றி பார்ப்போம். ஸோ இதோட டிஸ்பிளே சைஸ் பார்த்தீங்கன்னா 6.52 inch. இதில் பார்த்தீங்கன்னா IPS LCD பேனல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் ரெசல்யூஷன் வரையில பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெறும் HD+ தான் வந்து இருக்குது. ஸ்க்ரீன் ரெஃப்ரெஷ் ரேட்னு வரையில பார்த்தீங்கன்னா அதில் வந்து அஃப்கோர்ஸ் 60 Hz தான் வந்து இருக்கும். அப்புறம் டிஸ்பிளேவில் பார்த்தீங்கன்னா நம்மளால் பெருசாக எதுவுமே கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியாது. ஆனால் ஸ்க்ரீன் டெம்பரேச்சரை வந்து கலர் டெம்பரேச்சரை வந்து நம்மளால் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அப்புறம் இதான் அந்த ஐ கம்ஃபர்ட் மோட். ஸோ இதை வந்து ஆன் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து நைட் டைம் அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ளூ லைட் வந்து ஃபில்டர் பண்ணிடும். ஸோ நைட் டைம் அப்போ ஃபோன் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அப்புறம் ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளேல நமக்கு வந்து Gorilla Glass 3 தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ப்ராசர்னு வரையில பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் வந்து 12 nm பில்ட் பண்ண mediatek Helio G35 தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ G35 பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல என்ட்ரி லெவல் ப்ராசர்னு வந்து சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இவங்க இந்த சிப் வந்து யூஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ G35 பார்த்தீங்கன்னா 10,000 rupees கீழே இருக்கிற ஃபோன்ஸில் தான் வந்து அந்த சிப் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ ரேம்னு வரையில பார்த்தீங்கன்னா அதில் வந்து LPDDR4X RAM தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஸ்டோரேஜ்னு வரையில பார்த்தீங்கன்னா அவங்க வந்து UFS ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணாமல்
eMMC 5.1 ஸ்டோரேஜ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கண்டிப்பாக இந்த ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒர்த்து கிடையாது. அடுத்து பேட்டரின்னு வரல பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் வந்து 4230 mAh பேட்டரி வந்து இருக்குது. ஸோ இந்த பேட்டரி கண்டிப்பாக இந்த ஃபோனுக்கு வந்து போதும்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா அதோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெறும் HD+ தானே. அது மட்டும் இல்லாமல் இதோட ப்ராசரும் அந்தளவுக்கு பவர்ஃபுல் இல்லாதனால இதோட பேட்டரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வரைக்குமே வந்து நல்லா நிற்கும். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எந்த வித ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே வந்து தரல. வெறும் 10 வாட் சார்ஜிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கூட எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க ஆனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ USB போர்ட் தான் வந்து சார்ஜிங் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்க வந்து டைப் C சார்ஜிங் வந்து இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில் வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 7,000 8,000 ருபீஸ் ப்ரைஸ் பாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டைப் C சார்ஜிங் வந்து தராங்க. ஸோ மைக்ரோ USB சார்ஜிங் 2022 இன்னும் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெரிய நெகட்டிவ்னு நான் வந்து சொல்லுவேன். நெக்ஸ்ட் இதோட கேமராஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இதோட பிரைமரி கேமரா பார்த்தீங்கன்னா 13 MP f2.2 அப்பர்ச்சரில் வந்து இருக்குது. அப்புறம் செல்ஃபி கேமரான்னு வரையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 5 MP செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. இதோட அப்பர்ச்சர் பார்த்தீங்கன்னா f2.4. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து ஒரே ஒரு பிரைமரி கேமரா ஒரே ஒரு செல்ஃபி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 2 MP டெப்த் மேக்ரோ குப்பை வந்து தரல. ஸோ அது வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். சரி, ஓகே, இதோட கேமரா சாம்பிள்ஸ் பார்க்கலாம். அடுத்து சாஃப்ட்வேர்னு வரையில பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் வந்து Android 11 வித் கலர் வாய்ஸ் தான் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபோனில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இதில் வந்து கூகுள் டயலர் ஆப் வந்து யூஸ் பண்ணல. ஆக்சுவலி ஓப்போட டயலர் ஆப் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஓப்போட டயலர் ஆப் யூஸ் பண்ணுறதுனால இதில் வந்து ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டிங்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நல்ல விஷயம். அப்புறம் சாஃப்ட்வேர் வெர்ஷன் எதில் இருக்குது நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அபவுட் ஃபோன். ஸோ Android 11 தான் வந்து இது வந்து இருக்குது. அப்புறம் கலர் ஓஎஸோட வெர்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 11.1 வந்து இருக்குது. ஸோ ஸ்டோரேஜில் வந்து எவ்வளோ வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த 32 GB பார்த்தீங்கன்னா 16.9 GB வந்து அவைலபிளாக வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோட கடைசி கண்டோம். ஸோ அந்த ஃபோனோட ப்ரைஸிங் நிறைய இந்த ஃபோனோட பேஸ் வேரியன்ட் 3+32 GB ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,500 rupees. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஃபோன் வர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர்த்தே கிடையாது. ஏன்னா இதை விட பெட்டரான ஆப்ஷன்ஸ் நிறைய ஃபோன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெட்மி ரியல்மிலாம் பார்த்தீங்கன்னா G80க்கே நிறையா ஃபோன்ஸ் வந்து அவைலபிளாக வந்து கிடைக்குது. இதோட ஒரே அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இதோட டிசைன் தான். ஸோ டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. பேட்டரி கூட ஓகே நம்ம வந்து சொல்லிக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுவுமே இந்த ஃபோனில் வந்து ஒர்த்து கிடையாது. மேபி ப்ரைஸ் கட்டில் இந்த ஃபோன் வந்து 9,000 rupees இல்லைனா 9,500 rupeesக்கு வந்து அப்போ மேபி இந்த ஃபோன் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.